ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு PRAJU Resin Art. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, ரொம்பவே ஸ்பெஷல். இன்றைக்கி மோல்டு எல்லாமே அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். இதில் வந்து நீங்கள் பார்க்குற எல்லா மோல்டுமே அவைலபிள். உங்களுக்கு என்ன மோல்டு வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து இந்த ஃப்ரேம் வேணும் எனக்கு அப்படின்னு நீங்கள் கேட்டால் கூட அதை பண்ணித்தரத்துக்கு நான் ரெடி. நீங்களும் சூனாக ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். தென் வந்து 7 to 8 டேஸ்க்குள்ளே நீங்கள் வந்து ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிவிடுங்க. பிகாஸ் க்யூரிங் டைம் அண்ட் டெலிவரி டைம் இருக்குது. ஸோ இது வந்து டைம் எடுத்துக்கும் ரெசினை பொறுத்த வரைக்கும். ஸோ சீக்கிரமாகவே நீங்கள் ஆர்டரை கொடுங்க. உங்களுக்கு வேணுங்கும்போது 8 days பிஃபோராகவே ஆர்டரை கொடுத்துருங்க. தென் வந்து இதில் எல்லாமே மோல்டும் அவைலபிள். நீங்கள் பார்க்குற எல்லா மோல்டுமே நம்மகிட்ட அவைலபிள். இதில் 2 குட்டி கை வந்து உள்ளே வரும். அது என்னென்னா என்னோடய பசங்க தான், வேறு ஒன்றும் இல்லை. அவனும் அதை எடுத்து அன்பாக்ஸ் பண்ணும்போது எனக்கு இருந்த சந்தோஷத்தை விட அவனுக்கு இருந்த சந்தோஷம் தான் அதிகம். எல்லாத்தையும் எடுத்து பார்த்துக்கிட்டே உட்காந்துருந்தான். இதில் வந்து பிளெண்டரும் ஆர்டர் பண்ணியிருந்தேன். நிறையா இது ரெசின் கலக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கையில் கலக்கிறதுக்குள்ளே இதாகிடும், ஸ்ட்ராங் ஆகிடும் அப்படின்ட்டு பிளெண்டரும் ஆர்டர் பண்ணியிருந்தேன். தென் வந்து ரெசின்ஸும் இதிலே தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். எல்லாமே மொத்தமாக தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ அது எல்லாமே வந்துருச்சு. கலர் பிக்மெண்ட், இங்க்கு அண்ட் தென் வந்து டேசல்ஸு, இது கீச்செயின்ஸ்க்கு உள்ளது, இது வந்து ஷார்ப்பர் எல்லாமே ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதில் வந்து பசில் கீச்செயின் ரொம்ப அழகாக க்யூட்டாக குட்டியாக இருந்துச்சு. இது என்னென்னா ஹார்ட் ஷேப் பசில் கீச்செயின் தான், வேறு ஒன்றும் இல்லை. இதெல்லாம் வந்து இங்க்கு எல்லா கலருமே அவைலபிள் நம்மள்கிட்ட. நீங்கள் என்ன கலர் கேட்குறீங்களோ அதை மிக்சிங் போட்டு செஞ்சு கொடுத்துருவேன் கண்டிப்பாக. நீங்கள் கேட்குற கலர் அக்யூரேட்டாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதில் எந்த ஒரு மாறுபாடும் இல்லை. இது வந்து ட்ரில்லர்னு நான் வாங்கினேன், ஆனால் அது ட்ரில்லர் கிடையாது. அதில் ஆக்சுவலாக நான் பார்க்கும்போது ஒரு பின் இருந்துச்சு, ஆனால் இதில் இல்லை. ட்ரில்லிங் பின்னே இல்லை இதில். இது சும்மா வந்து பாலிஷிங் ட்ரில் தான் இருந்துச்சு. இது எல்லாமே பிக்மெண்ட்டுன்னு சொல்லுவோம். ஓஷன் தீமுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுவோம். அந்த தெரிகிற மண்டை தான் என்னோடய பிள்ளை. இது வந்து க்ளவுட் ஷேப்பு. இது பேபிஸ்க்கு ஸ்பெஷலாக யூனிக்காக செய்கிறாங்க. ஸோ அதுக்காக நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது வந்து நான் அமேசானில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். 450 ருபீஸ் வந்துச்சு. ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அமேசானில் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி பிரித்த பார்சல் எல்லாமே வந்து நான் அகமதாபாத்லேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன் டோட்டலாக. R24ங்கிற இதுலேருந்து. இது வந்து வெயிட் மிஷின். என்னடா வெயிட் மிஷினை ஓப்பன் பண்ணிவிட்டு ஆன் பண்ணி காட்டலாம் பிள்ளைக்கு அப்படின்னு ஆன் பண்ணால் அதில் பேட்ரியே இல்லை. அப்புறம் எங்கள் டேடியை வாங்கிட்டு வர சொல்லி தான் போட்டு ஆன் பண்ணி காட்டினேன் பிள்ளைக்கு. இது எல்லாமே சீக்வென்ஸ் எல்லாமே வந்து இன்னொரு ஷாப்பில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுவும் வந்துருச்சு. எல்லா வீடியோலையுமே, எல்லா அன்பாக்சிங் வீடியோலையுமே என் பிள்ளை பக்கத்துலேயே தான் நான் உட்காந்து பார்ப்பேன் அப்படின்ட்டு ஒரே பிடிவாதம். சரி, அவனை அழுவ விட வேண்டாம் அப்படின்ட்டு தான் பக்கத்துலேயே உட்கார வச்சுக்கிட்டாச்சு. அவனுக்கு அதை பார்க்குறதுல ஒரு ஜாலி. அதுக்காக சரி ஓகே உட்காந்துக்கோ அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. இதில் எல்லா சீக்வென்ஸுமே கொஞ்சம் ஆர்டர் பண்ணியிருந்தேன். எல்லாமே வந்துடுச்சு. யூஸ் பண்ணிக்கலாம், வேணுங்கும்போது யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு எல்லாமே ஆர்டர் பண்ணியிருந்தேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர்